வணக்கம். என்னோட ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் பேர் இப்போ ரீசெண்டாக ஒரு ரிசார்ட் போயிட்டு வந்தாங்க. ரொம்ப நல்ல இடமா இருக்குது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வாங்கி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த ரிசார்ட்டோட நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா வைல்டு பிளானட் ரிசார்ட். நீங்கள் இதை கூகுளில் ப்ரௌஸ் பண்ணிங்கனாலே புக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடச்சிடும். மேற்கு தொடர்ச்சி மலை வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற முதுமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கும் வயநாடு ஹில்ஸ்க்கும் நடுவில் தான் இந்த ரிசார்ட் இருக்குது. இடத்தோட பேர் தேவாலா. ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வரணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். போகிறதுக்கும் ரோடு எல்லாமே ரொம்ப சரியாக இருக்காது. தேவாலா அந்த இடத்த தாண்டி இது ஃபாரஸ்ட், எப்போவுமே மழை பெஞ்சிட்ருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால ரோடு எல்லாமே சரியாக இருக்காது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெஹிக்கிள்ஸ் எடுத்துகிட்டு போங்க. ரிசார்ட்க்கு போகிறதுக்கும் நம்ம முன்னாடியே புக் பண்ணவங்க மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் புக் பண்ணதுக்கான ப்ரூஃபை காமிச்சாதான் அங்கே செக்யூரிட்டி கார்டு எல்லாமே இருப்பாங்க, உங்களை அந்த கேட் உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் உங்கள் வண்டியை பார்க் பண்ணதுக்கப்புறமா ரிசார்ட்லேருந்து வெஹிக்கிள் அனுப்புவாங்க. அதில் தான் நீங்கள் ஃபர்தராக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரோடு எல்லாமே கரடு முரடாக இருக்கும், அதனால் அவங்களே கூப்பிட்டு போயிடுவாங்க. ரிசார்ட்டில் ரூம் நீங்கள் எவ்வளோ நாள் தங்க போகிறீங்க, எந்த ரேட்டில் நீங்கள் ரூம் புக் பண்ணுறீங்களோ அது நீங்கள் தான் பார்த்து சூஸ் பண்ணிக்கணும், பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. சாப்பாடு 3 வேளையும் ரொம்பவே நல்லா ப்ரொவைட் பண்ணதாக சொன்னாங்க. அது போக அங்கே இருக்கிற சர்வன்ட்ஸ் ரொம்ப நல்ல விதமாக வர கெஸ்ட்டை ரொம்ப நல்ல விதமாக கவனிச்சிருக்காங்க. கேட்டு என்ன உதவி வேணும், எதுனாலும் ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணால் உடனே அட்டன் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கான பார்க் அங்கே இருக்குது விளையாடுறதுக்கு. பெரியவங்களுக்கும் நிறையா ஆக்டிவிட்டீஸ், நைட் கேம்ப் ஃபயர் இருக்குது. அதுக்கப்புறம் பகலில் ட்ரெக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க, ஃபாரஸ்ட் வாக் மாதிரி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கேயும் அட்டைப்பூச்சி இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களே சேஃப்டி ப்ரொவிஷனுக்கு ஒரு ஷூஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஷூ இல்லை மழை பெஞ்சிட்டே இருந்தால் ரெயின் கோட் இதெல்லாமே முடிஞ்சளவுக்கு அவங்களும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அங்கே ஒரு பாலம், ஒரு பிரிட்ஜ் கட்டி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஒரு எஸ்டேட் மாதிரி இருக்குது. அந்த பிரிட்ஜ் எல்லாமே அதிலலாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. மொபைல் எல்லா சிம் கார்டும் சிக்னல் கிடைக்காது. பிஎஸ்என்எல் மட்டும்தான் அங்கே வேலை செய்யும். ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் பிஎஸ்என்எல் சிம் கார்டு ரெடி பண்ணிவிட்டு போங்க. ரிசார்ட்டில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஜிப் லைனிங், கயாக்கிங், இந்த மாதிரி நிறையா ஆக்டிவிட்டீஸ் உங்களை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு அது ஒர்த் அப்படிங்கிறது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. வெக்கேஷன் டைம் ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு ஏதாச்சும் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தேவாலா வைல்ட் பிளானட் ஜங்கிள் ரிசார்ட் இதை பற்றி ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா விசிட் பண்ணுங்கள். ரிசார்ட்டோட சர்ச் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்கள். தேங்க்யூ.